ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிஸியான சென்னை வாழ்க்கையில் இப்படி ஒரு இடம் இருக்கான்னு சொல்லி ஆச்சரியப்பட வச்ச இடம் தான் பருத்திப்பட்டு. ஆவடியில் இருக்கிற பருத்திப்பட்டு பசுமை பூங்கா பார்க்கு தான். இது பார்க்கவே என்டர்டெய்னிங்காக சூப்பராகவும் இருக்கும். சரி வாங்க போகலாம். இந்த பார்க் எங்கே இருக்குன்னா பருத்திப்பேட்டில் தான் இருக்குது. பருத்திப்பேட்டு காமராஜர் நகரில். நீங்கள் யாரை கேட்டாலுமே சொல்லுவாங்க இந்த பார்க்கோடு. இது அவ்வளோ ஃபேமஸான பார்க்கு. சரி வாங்க நம்ம பார்க்குக்கு போகலாம். இது நீங்கள் வந்தீங்கன்னா காலையில் ஒரு ஈவினிங்கில் ஒரு 3 o'clock அந்த மாதிரி டைம் வந்தீங்கனாலே சூப்பராகவும் இருக்கும். இந்த பார்க் ரொம்ப ஒரு அமேசிங்கான பிளேஸ் தான் நான் சொல்லுவேன். சரி வாங்க போகலாம். பார்க்கு கிட்டே நம்ம வந்துட்டோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டாலே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். எந்த வித என்ட்ரன்ஸ் ஃபீஸும் கிடையாது. ஃப்ரீ தான் நம்ம உள்ளே போகிறதுக்கு. போட்டிங் மட்டும் சம்திங் காஸ்ட்டு வாங்குவாங்க. நான் உள்ளே போக அடுத்த இதில் சொல்லிகிட்டே வரேன். நீங்களே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வரும்போதே நம்ம இந்த கொரோனா டைம்னால அந்த இதெல்லாம் போட்டு வெல்கம் பண்ணாங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ பசங்க எவ்வளோ ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டோடு விளையாடிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம கம்மியான ப்ரைஸில் பக்கத்தில் இவ்வளோ பெரிய இடம், சூப்பரான இடம் இருக்குன்னா உங்களுக்கே கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதுவும் போட்டிங்கும் இந்த பார்க்லேயே இருக்குன்னா நீங்கள் உன்னால் நம்ப முடியுமா? உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சுருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே பாருங்கள் எவ்வளோ நேச்சுரல்ஸ் அமைதியோடு இந்த பார்க்கு இருக்குது. இந்த பார்க்கில் இந்த போட்டிங்லாம் சூப்பராகவே இருக்கும். அதுவும் கம்மியான காஸ்ட்லேயே போட்டிங் கூப்பிட்டு போகிறாங்க. அதுவும் தெரியுது பார்த்தீங்களா, ஒரு இந்த க்ரீனிஷ் கலராக அந்த ரவுண்டை மட்டும் ஒரு ரவுண்டு போட்டில் ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. இந்த போட்டிங்கோட ப்ரைஸ் 20 rupeesலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சின்ன பசங்களுக்கு. இதில் நிறைய சிலம்பம் கிளாஸு அந்த மாதிரி சம்திங் நிறைய கிளாஸஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கும். பார்க்கில் நிறைய வித்தியாசமான கேம்ஸு சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடுற விதமாக போட்டிருப்பாங்க. இந்த பார்க் ஃபஸ்ட்டு ஒரு மாதிரியாக தான் இருந்தது. அவ்வளோ க்ளீனாலாம் இருக்காது. பார்க்கு கட்டிட்டோன்னே சூப்பராக இது கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துறதுனால ரொம்ப அருமையாக சூப்பராகவே டிசைன் பண்ணி அழகாக பண்ணியிருந்தாங்க. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இப்போது வந்திருக்கு. அதுவும் என்ட்ரன்ஸ் ஃபீஸே இல்லைன்னா இது படகு சவாரி காலை 10 மணிலேருந்து மாலை 5 மணி வரையும் செயல்படும். பெரியவங்களுக்கு போட்டிங் ரேட்டு 50 ரூபா, ஜிஎஸ்டி ஒரு 9 ரூபா. சின்ன பசங்களுக்கு வெறும் 20 rupees தான். இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் சூப்பரான போட்டிங் ஸ்பாட்னால் நம்ம சென்னையில் இந்த போட்டிங் தான் ஃபஸ்ட் ப்ளேஸில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சென்னையில் இருந்தாலும் சரி, ஆவடியில் இருந்தாலும் சரி, இந்த பார்க்கு தெரியலனா கண்டிப்பாக ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே ஒரு மைண்ட் ரிலாக்ஸோட சூப்பராகவே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது இந்த பார்க்கை பற்றி நான் சொல்லணும்னு கிடையாது, நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க. நீங்களே போய் அதை பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை அமைதியோட இந்த பார்க்கு சூப்பராக நீங்களே பாருங்களேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம காமிச்ச வீடியோவில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் நீங்கள் இந்த பார்க்கை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பார்க்கில் அந்த மீன்லாம் பிடிப்பாங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் போட்டிங்கெல்லாம் இருக்கும். எனக்கு ஒரு மெயின் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணோன்னா அப்பப்போ இந்த பார்க்கு நான் போயிட்டு வருவேன். நான் இந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எனக்கு பர்சனலாக இந்த பார்க் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் ஒரு அலோனாக ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணேன்னா அந்த பார்க்குக்கு போயிட்டு ஒரு மைண்ட் ரிலாக்ஸோட சூப்பராகவே நான் ஃபீல் பண்ணுவேன். மறக்காமல் நீங்களும் உங்களுக்கு எதனா ஒரு டிஸ்டர்பாக இருக்கா, கண்டிப்பாக நீங்கள் அந்த பார்க்கை போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே தெரியும். நீங்களே அதுக்கப்புறம் கூட யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் ஈவினிங்கில் வந்துட்டு நீங்கள் இன்னும் நைட் டைம்லாம் வந்தீங்கன்னா லைட் செட்டிங்லாம் போட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் போட்டிங் நைட் டைமில் அலோடு கிடையாது. 5:30 க்ளோஸ் ஆகிடும் டிக்கெட் கவுண்டரு. நீங்கள் டிக்கெட் கவுண்டரில் போய்ட்டு டிக்கெட் வாங்கிட்டு 5:30 வந்தால் நீங்கள் போகலாம். இது இப்போ நடக்கிறாங்கள, நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்களா, இது இந்த ஏரியை சுற்றி நடக்கிறது. எப்படியோ 3-4 கிலோமீட்டர் வரும். அவ்வளோ லாங்க்கு நீங்கள் வாக்கிங்லேயே போயிட்டு வரணும். சூப்பராக நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஜாலியாக பேசிகிட்டே, உங்களை ஃபேமிலியோட இல்லைனா ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா ஜாலியாக பேசிக்கிட்டே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தீங்கன்னா சூப்பராகவும் இருக்கும். உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க. இந்த இதில் ரெஸ்ட் ரூம் எல்லாமே சூப்பராகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. அது இல்லாமல் குடிக்கிறதுக்கு தண்ணி எல்லாமே ஒரு கவர்மெண்ட் பார்க்குனால் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் இந்த பார்க்கை பற்றி பேசியும் இருக்காங்க. இந்த பார்க்கில் சிலம்பம் கிளாஸு அதெல்லாம் டெய்லியுமே நடக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு யாரா மேரேஜ் அந்த மாதிரி எங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட்டு எடுக்கணும், ஒரு நல்ல ஸ்பாட்டு வேணும்னு சொல்லி நிறைய பேர் அலைஞ்சிட்ருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துல தான் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இது நான் காட்டுறது இப்போ பார்க்கோட என்ட்ரன்ஸ் தான். அந்த ஏரியை சுற்றி வரும்போது நிறைய க்ரீனிஷான நேச்சுரல் பிக்கெல்லாம் சூப்பராகவே நீங்கள் எடுக்கலாம். அதுவும் எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், அதுவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். இப்போ யாருமே ஒரு பார்க்கில் அலோடு கிடையாது. எப்படியோ ஏன்னா சின்ன பார்க்காக இருந்தாலும் சரி என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு 10 ரூபாலேருந்து 20 ரூபா வரையும் வாங்குறாங்க. இவ்வளோ பெரிய சூப்பரான பார்க்குக்கு வெறும் எந்த வித காஸ்ட்டும் இல்லாமல் அலோவ் பண்ணுறாங்க. மறக்காமல் இந்த பார்க்கை நீங்கள் ஒரு வாட்டியாச்சு விசிட் பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கே ஒரு சூப்பரான ஃபீலிங் தரும். ஃபேமிலியோடு போனீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். சின்ன சின்ன பசங்களாம் கூப்பிட்டு போனால் நிறைய விதமான கேம்ஸு சூப்பராகவே இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க. இங்கே எவ்வளோ பேர் வந்து அவங்கவுங்க சில்ட்ரன்ஸ் கூட நான் வந்தது சாட்டர்டே, அதனால் கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்தது. சாட்டர்டே சண்டேல இன்னும் அதிகமான ரஷ்ஷாக இருக்கும். வெளியே ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நிறைய கடைங்கள்லாம் கூட இருக்குது. மறக்காமல் இந்த பார்க்கை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். மறக்காமல் இந்த பார்க்கை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே யார் சொல்லியாச்சு இல்லை நீங்களும் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக. நம்ம சேனலில் ஒரு புதுவிதமான கண்டென்ட்டை ஒன்று க்ரியேட் பண்ண போகிறோம். அதாவது நீங்கள் என்னென்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோ போடுவேன். நீங்கள் எந்த கமெண்ட் பண்ணாலும் இதை பண்ணு அதை பண்ணு, நீங்கள் இங்கே போ அங்கே போ எங்கே சொன்னாலுமே உங்களுக்காக போய் அந்த வீடியோ ஷூட் பண்ணி போடுறதா இனிமேல் என் கடமைன்னு நான் நினச்சிட்ருக்கேன். நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போட்டிங் போகணுன்னு ஆசைப்பட்டு சில இடத்துக்கு போனோன்னா கூட அதோட காஸ்ட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மற்ற வித என்ஜாய்மெண்ட்லாம் அதில் பண்ண முடியாது. வெறும் போட்டிங் மட்டும் போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். இந்த பார்க்கில் நீங்கள் போட்டிங் பிடிச்சா போட்டிங்க்கு நீங்கள் போகலாம், அப்படி இல்லையா வாக்கிங் போகலாம். நிறைய விதமான ஃபுல்லெல்லாம் இதில் இருக்குது. நீங்கள் அலோனாக ஃபீல் பண்ணிங்கன்னா கூட நீங்கள் அப்படியே ஏரியை ரசித்த மாதிரி நீங்கள் இருக்கலாம். மறக்காமல் இந்த பார்க்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பை பாய். நீங்கள் அடுத்த கண்டென்ட்டில் நம்ம மீட் பண்ணலாம். என்ன கண்டென்ட் போடலாம் நீங்களே சொல்லுங்கள். தேங்க்யூ, பை பாய்.